வெல்கம் டு கலையம்மா சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோன்னா இனிப்பு பொங்கல் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்னம்மா பண்ணுறீங்க இன்றைக்கி? இனிப்பு பொங்கல் பண்ணுறோம். 8 கிலோ அரிசி, 8 கிலோ வெல்லம், பட்டைப்பருப்பு, பாசி பருப்புக்கு பதில் துவரம் பருப்பு பட்டைப்பருப்பு எடுத்துருக்கேன், நல்லாயிருக்கும். 4 தேங்காய் சிறுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், முந்திரி திராட்சை, நெய் 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன், அப்புறம் சுக்கு சோம்பு ஏலக்காய் எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். என்னம்மா இவ்வளோ பேர் பாத்திரம் வச்சுன்னுக்குறீங்க? 8 கிலோவுக்கு இந்த பாத்திரம்னா தான் கரெக்டாக வரும். சரி சரி. தண்ணி எவ்வளோ ஊற்று? பார்க்கலாம் வாங்க. சரி, தண்ணி எவ்வளோ ஊற்றுறீங்க? 2 குடம். சரி, 2 குடம் ஊற்றுனா சரியாக போயிடுமா? பொடியாக வரணும்ல. போதுமா தண்ணி? சரி, பற்ற வைங்க. தண்ணி காய்ஞ்ச பின்னாடி தான் அரிசி போடணும்ல? சரி சரி. எண்ணெய் ஊற்றுக்க, முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்காக நெய் ஊற்றிக்கிறேன். டேய் பருப்பு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட். பருப்பு தனியாக வேக வச்சுக்கிறது இல்லையாம்மா? கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கிறேன். சரிம்மா. இது வேறு தனியாக பண்ணுறீங்க? இனிப்பு பொங்கலோட சாமிக்கு பிரசாதம் இதுவும் பண்ணுறோம், பஞ்சாமிர்தமும் பண்ணுறோம். பஞ்சாமிர்தம் பண்ணுறதுனால 10 வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அதில் என்னென்ன சேர்த்துனுக்குறீங்க? ஒரு மாதுளம்பழம். வெல்லமா சர்க்கரையா? வெல்லம் போட்டால் தான் நல்லா இருக்கும். சரி, வேற? ஒரு முடி தேங்காய். ஆமாம், அந்த திராட்சை அதெல்லாம் எங்கே காணுமே, முந்திரி திராட்சைலாம் பாருங்க. முந்திரி திராட்சை. சரி, இவங்க யாரம்மா பக்கம் புதுசாக உக்காந்துக்குறாங்க? எங்கள் கம்பெனியில் புதுசாக சேர்த்துக்கணும். எந்த ஊருமா இவங்க? அவங்களாம் இதே ஊர் தான்மா. சரிம்மா சரிம்மா. அவங்களும் நம்ம கூட சேர்த்துக்கலாம்மா. ஆமாம்மா. அவங்க எங்கே? அது என்னம்மா சுக்கு சோம்பு ஏலக்காயா? சோம்பு ஏலக்காய் வாசனையாக இருக்குல்ல. பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு. பஞ்சாமிர்தம் ரெடி. பருப்பு வெந்துருச்சு, அரிசி போட்டுக்கலாம். வெள்ளை எப்போ போடுறது? அரிசி கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம். அரிசி போட்டாச்சு, டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். ஏம்மா அவ்வளோ அரிசிக்கு கொஞ்சமே உப்பு போடுற? இன்னும் கொஞ்சம் போடுமா? ஓகே, தேங்காய் போட்டுக்கலாம். அரிசி வெந்துடுச்சு. போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். ஏலக்காய், சுக்கு சோம்பு. இதெல்லாம் போட்டு வச்சு அவ்வளோதான் இறக்கலாமா? கொஞ்ச நேரம் இருக்கட்டும். வெள்ளம் சரியாக போயிடுமா? இவ்வளோ கொல கொலன்னு இருக்குது, கெட்டி ஆகிடுமா?
சாமிக்கெல்லாம் படித்து எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. கலையம்மா சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.